மலைக்கு இதமா மொறு மொறுன்னு வாழைக்காய் மிளகா பச்சி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூ. நல்ல பெரிய மிளகா. எவ்வளோ சூடாக இருக்கு. எப்போ மங்களகரமா மஞ்சள் கேமரா இருக்கா? அப்பா என்னம்மா? இந்த கண்ணாடிக்கு இத வச்சு தொடப்பேல. ஆமா. அப்ப தூக்கி வீசவா? கிட்ட. அப்பா கையில தா. அப்ப நான் இப்படி ஐயோ. கடலை மாவு, அரிசி மாவு, தண்ணி, அரைச்ச மஞ்சள் சாந்து, அரைச்ச மிளகாய் சாந்து, அரைச்ச சீரக சாந்து, அரைச்ச சோம்பு சாந்து, முணுக்கின கல்லுப்பு, செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கிலோ மாவு பாரு, என் கையில் அப்படி இருக்கா. நான் இங்கே நிற்கிறேன். வேறு எதாவது சமையல்ப்பா கல்யாணத்துக்கு இந்த இது இதுமா அனல் பயந்து கண்ணை மூடி தான் போடுறோம்.
நிலக்கடலை, சூப்பர் சூப்பர். துருவன தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், அரே இதில் விட்டு அது அரைச்சி அழியப்பா. சின்ன கொடுங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், கடுகு, உளுந்த பருப்பு, வரமிளகாய், கறிவேப்பிள்ளை, அப்படியே இதில் அள்ளி போட்டு அப்படியே கல்லுப்பு, நிலக்கடலை போட்டு ஆட்டின தேங்காய் சட்னிக்கும் இந்த மழை நேரத்தில் சுட சுட பச்சி சுவை சொல்லவா வேணும்.